ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மோஷிஸ் கில்லாடி கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் நல்ல டேஸ்டியான உதிரியான சிக்கன் தம் பிரியாணியும் அது கூடவே டேஸ்டியான சிக்கன் 65 தாங்க பண்ண போகிறோம். இன்றைக்கி 1 கிலோ பாசுமதி அரிசியையும் 1 கிலோ அளவுக்கு சிக்கனையும் வச்சு அட்டகாசமாக சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு சூப்பரான காம்பினேஷனில் சிக்கன் 65 எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் 65க்கு மசாலா கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். போனோடவும் எடுத்திருக்கேன், போன்லெஸ்ஸாகவும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அது மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ இந்த சிக்கனை நான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருந்த எல்லா பொருட்களும் சிக்கனோட நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. இது சிக்கனுக்கு நல்லா கலர் கொடுக்கும். நம்ம ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து அரைச்ச சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக வரணும்னா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கவே கூடாதுங்க. சப்போஸ் உங்களுக்கு மசாலா சரியாக ஒட்டி பிடிக்கலைன்னா மறுபடிக்கும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், சிக்கனோட மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு. இந்தளவுக்கு மசாலா ஒட்டி பிடிச்சதுனா தான் அதோட ஃப்ளேவர் எல்லாம் சிக்கனில் இறங்கி நம்ம பொரித்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த சிக்கனை மூடி போட்டு ஒரு 1/2 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பிரியாணி பாத்திரம் வச்சுருங்க. இதில் 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே 25 ml அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவுகள் தான் நான் சொல்கிறேன். இப்போ நெய் நல்லா உருகி வந்ததும் இதில் 4 துண்டளவுக்கு பட்டை, 2 அன்னாச்சிப்பூ, 6 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரே ஒரு ஜாதிபத்திரி, 2 பிரியாணி இலை சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 6 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். அடுப்பை சிம்மிலேயே வச்சு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. இந்தளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதோட பச்சை வாசனை போக இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா சேர்த்து வதக்கும் போது அடுப்பை சிம்மிலேயே வச்சு வதக்கிக்கங்க, இல்லாட்டினா கரிஞ்சிரும். இப்போ மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, 1 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்தளவுக்கு எண்ணெயில் நீங்கள் புதினா கொத்தமல்லியை வதக்குனிங்கன்னா ஃப்ளேவர் எல்லாம் எண்ணெயில் இறங்கி பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. அடுத்து இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. 4 பெரிய சைஸ் தக்காளியை நீலவாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தக்காளியும் இஞ்சி பூண்டையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கங்க. நம்ம ஒவ்வொரு பொருளையும் சேர்த்து வதக்கும் போது அடுப்பை சிம்மிலேயே வச்சு வதக்கிக்கங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் 25 ml அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துட்டு கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கங்க. தயிர் சேர்க்கும் போது எக்காரணத்தை கொண்டும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்காதீங்க, இல்லாட்டினா தயிர் வந்து தெரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கனை தயிரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த சிக்கனை இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலாவும் சிக்கனும் ஒன்று போல் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவும் சிக்கனும் நல்லா கலந்து வந்துருச்சு. இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு
நம்ம இப்போ வந்து மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். இடையிடையிலே நீங்கள் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நான் இடையிடையிலே ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேங்க. 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணியாச்சு. சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சிக்கன் பாருங்கள், நான் வந்து கீரல் போட்டுலாம் வேக வைக்கல, அப்படியே தான் போட்டிருந்தேன். ஆனால் சிக்கன் பாருங்கள் நல்லா வெந்து கீரல் விழுந்திருக்கு. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த டம்ளரால் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளராலேயே நம்ம தண்ணியும் அளந்து எடுக்கணும். நான் இந்த டம்ளரால் 4 டம்ளர் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேங்க. இதில் 1 டம்ளர் பிரியாணி அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வீதம். நான் 4 டம்ளர் பிரியாணி அரிசிக்கு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் இப்போ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 டம்ளர் அளவுக்கு பிரியாணி அரிசியை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை இதில் சேர்த்துடலாம். நம்ம வந்து இன்றைக்கி எடுத்திருக்க அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ சிக்கன், 1 கிலோ அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி விசேஷ காலங்களில் நம்ம வீட்லேயே சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியை வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் வந்துடும். இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடிக்கும் கரண்டி வச்சு லைட்டாக ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுறக்கூடாது. நான் பண்ணி காட்டியிருக்க மாதிரி அப்படியே பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலரில் சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரியாணியில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் ஃப்ளேவருக்காக புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கணும்னா கடைசியாக 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்திங்கன்னா பிரியாணி நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வாழலையே போட்டுடலாம். நம்ம தம் போட போகிறதுனால வாழலை போட்டுக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இது மேலே வாழலையை போட்டுட்டு அதுக்கு கரெக்டான மூடியவும் இது மேலே போட்டுருங்க. போட்டாச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கிட்டு அதே அடுப்பில் நம்ம ஒரு பழைய தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே பிரியாணி பாத்திரம் வச்சுருங்க. அதுக்கு மேலே நான் சுடுதண்ணியை கொதிக்க வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதையும் மேலே வச்சுட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு 20 நிமிஷம் நம்ம தம் போட்டு எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதுலேருந்து நம்ம சுடுதண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம தம் போடும்போது ஒரு 20 நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கூட குலையாமல் அடிப்பிடிக்காமல் நல்லா உதிரியான சிக்கன் தம் பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் பாருங்கள் அடியிலேருந்து தான் கிண்டி எடுத்து காட்டுறேன். எந்தளவுக்கு குலையாமல் நல்லா உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி சிக்கன் தம் பிரியாணி உங்கள் வீட்டில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம சிக்கன் 65யும் மசாலா போட்டு ஊற வச்சுருந்தோம். அதுவும் அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் மசாலா எந்தளவுக்கு நல்லா ஒட்டி பிடிச்சிருக்குன்னு பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சிக்கனை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு சிக்கன் பீஸை ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. இப்போ சிக்கன் 65 நல்லா வாசனையாக மணமாக இருக்கணும்னா இதில் 2 கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை சேர்த்து பொரிச்சு எடுத்திங்கன்னா வாசனையாக இருக்கட்டும் டேஸ்ட்டாக இருக்கட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நீங்கள் டச் பண்ணவே வேண்டாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒன்று போல் கலர் மாதிரி நல்லா சூப்பராக குக்காகி வந்துடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இந்த சிக்கன் எல்லாம் நல்லா பொரிஞ்சு கலர் மாதிரி வந்துருச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே மித்த எல்லா சிக்கன் பீசஸையும் நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் 65யும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம 1 கிலோ அளவுக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கோம். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் 65 செஞ்சுருக்கோங்க. வருகின்ற தீபாவளிக்கு இது போல் உங்கள் வீட்டில் நீங்களும் பிரியாணியும் சிக்கன் 65யும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா உதிரியான சிக்கன் தம் பிரியாணியும் சிக்கன் 65யும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வருகின்ற தீபாவளிக்கு இது போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எடுத்திருந்த 1 கிலோ பாசுமதி அரிசிக்கு 7-8 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இந்த சிக்கன் பிரியாணியில் சிக்கன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும் நான் காட்டியிருக்கேன். அதே மாதிரி சிக்கன் 65யும் எந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக வந்திருக்கணும் நான் வீடியோட எண்டில் காட்டியிருப்பேங்க.
இந்த 2 ரெசிபீஸும் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய். தேங்க்யூ.